நேரம் பழங்காலம். ஒரு பக்கம் நடக்கத்தாக்கும் அடர்ந்த காடு. மத்தியில் சிக்கி என்பவன் வாழ்க்கை. சிக்கி புகழ்பெற்ற திருடன். திருடலும் தந்திரமாய் பிறரை ஏமாற்றுவதாலும் செல்லும் அவனது நாள். நல்லது, அது என்ன என்று கேட்க மட்டுமே மிச்சம். அவனது மனசில் மாற்றம் என்பது ஒரு வெளிச்சமாக கூட இருக்கவில்லை. ஒரு நாள் சிக்கி பெரிய செல்வந்தரின் வீட்டில் கொள்ளையடிக்க முயன்றான். ஆனால் அதற்கு முன்பே அவன் கண்கள் குளிர்ந்த கலவை. பசியால் வாட்டம். கையில் விழுந்த முத்துக்களுடன் பசியால் வலித்துக் கொண்டிருந்தபோது எதிரில் பழமையான ஒரு சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலில் சில பக்தர்கள் சிவராத்திரி நோன்பு இருப்பதனை சிக்கி கவனித்தான். அவர்கள் முழு இரவும் விழித்திருந்து சிவனை தியானிக்கக் கூட தயாராயிருந்தார்கள். இதை பார்த்த சிக்கி ஆச்சரியத்துடன் கேட்டான், உங்களுக்கென்ன கிடைக்கும்? முழு இரவும் விழித்திருந்து என்ன பயன்? அதில் ஒருவர் புனிதமாய் சொன்னார், இன்று சிவராத்திரி. சிவனை நினைத்து தீமைக்கான தீர்வு பெற நல்ல தருணம். உண்மையாக பக்தியுடன் ஒவ்வொருவரின் பாவங்களும் நிச்சயம் நீங்கும். சிக்கியின் மனதில் அதே நேரம் ஒரு சிக்கல். அவன் இதுவரை நான் தவறு செய்தேன், ஆனால் ஒரு வாய்ப்பு இருந்தால். ஈர்ப்பின் விசையால் சிக்கி கோயிலுக்குள் நுழைந்தான். அவனது நடவடிக்கைகள் திடமாகனாலும் மனதால் உண்மையானவை. கோயிலில் இருந்ததன்மான தண்ணீரை பாடுபட எடுத்து சிவலிங்கம் மீது ஊற்றினான். ஒரு மூலையில் கிடந்த பழங்களை பிரியமாக நிவேதனமாக வைத்தான். பிறகு முழு இரவும் விழிப்பு காக்கத் துவங்கினான். சிவனை தியானித்தவாறே ஏதோ வித்தியாசமான அமைதியை சிக்கி பெற்றான். அந்த அமைதியில்தான் சிவன் அவனுக்கு நேரில் தோன்றினார். சிவனின் பார்வை தட்டி விழிக்க வைத்தது சிக்கியை. சிக்கி, உன் மனதில் ஒளி வந்தது உண்மையானது. உன் பாவங்கள் இனி உன்னை வாட்டாது. உன் வாழ்க்கை முழுமையும் இனி நல்வழியில் திலகப்படும். அந்த ஒரு இரவு முழுக்க சிக்கியின் கேப்டன் மாற்றமாய் அமைந்தது. திருடனாக இருந்த முறையை பரிதவிக்கச் செய்து அவனது நிலையிலிருந்தே தெய்வ நம்பிக்கையின் பாதை வழிநடத்தியது. சிவராத்திரி அன்று அவர் நேரில் பேராசை கொடுத்ததன் பின்பு சிக்கி இறுதி வரை சிவனின் பக்தனாக மாற்றம் பெற்று வாழ்ந்து முக்தியடைந்தான். இந்த நிகழ்வு நமக்கு சொல்கிறது, சிவன்பால் உங்கள் பக்தி எளியதாக இருந்தாலும் கூட வாழ்க்கையை மாற்றித்தரும் சக்தியை அது கொண்டுள்ளது. ஓம் நம சிவாய.